हरे कृष्ण जय श्री कन्हन माता जी। राधे राधे कृष्ण माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपीश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाशादिदेशतारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। शिल प्रभुपाद की जय। राधे कृष्ण। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण डिवोटीज எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சாப்டர் 8 பார்க்க போறோம். பக்தி யோகத்துல நம்ம இப்ப இருக்கோம் 7 to 12 சாப்டர் வரைக்கும் பக்தி யோகம். அதுல நம்ம 8th சாப்டர் பார்க்க போறோம். இன்னைக்கு அக்ஷர பிரம்ம யோகம், அதாவது கிருஷ்ணரை அடைதல், எப்படி நம்ம கிருஷ்ணா அபோர்ட் கிருஷ்ணர் கிட்ட போறது அப்படின்றத பத்தி இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம கிருஷ்ணாக்கும் ராதாராணிக்கும் நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நேத்திக்கு நம்ம 7th சாப்டர் பார்த்தோம். அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்துலாம். கிருஷ்ணா பற்றிய அறிவின் மகிமை, கிருஷ்ணரை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நாலேஜ், நேத்திக்கு நம்ம பார்த்தது நாலேஜ் ஆஃப் அப்சல்யூட் ட்ரூத் அப்படி பார்த்தோம். எதை பத்தின நாலேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்டீரியலோட நேச்சர், ஜட இயற்கை பத்தியும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு பத்தியும், அதாவது ஸ்பிரிச்சுவல் நேச்சர் பத்தியும் பார்த்தோம். அதோட நாலேஜ், இந்த ரெண்டு, மெட்டீரியல் அப்புறம் ஸ்பிரிச்சுவல், இதோட நாலேஜ், இதுக்கெல்லாம் சோர்ஸ் பகவான் அப்படின்றது நேற்றுக்கு நம்ம மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இது இங்க கிட்ஸ் செக்ஷன் இருக்கா? இல்ல, இங்க அடல்ட் செக்ஷன். உன்னோட பேர் என்ன? ஷாஷு மாதாஜி. சரி, இது பெரியவங்களுக்கான கிளாஸ். உன்னோட கிட்ஸ் செக்ஷன்ல ஜாயின் பண்ணிக்கோ, இல்லைன்னா இதை அட்டென்ட் பண்ணு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா, வெல்கம். இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ண பற்றிய அறிவின் மகிமை பத்தி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு, கிருஷ்ணர் வந்து எல்லாத்துலயும் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், எப்படி சரணடைகிறது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் தேவி தேவதா அவர்களை வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம நேற்றுக்கு 7th சாப்டர்ல பார்த்தோம். இன்னைக்கு அந்த 7th சாப்டர்லயே பாத்தீங்கன்னா ஒரு சில, எப்பயுமே என்னது, இது பகவத்கீதை கான்வர்சேஷன் பிட்வீன் கிருஷ்ணா அண்ட் அர்ஜுனா இல்லைங்களா? அப்ப அர்ஜுனன் கிருஷ்ணா சொல்ற விஷயத்துல இருந்து ஒன்னொன்னா எடுத்து சந்தேகங்களை அர்ஜுனர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு கிருஷ்ணர் வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இப்ப 8th சாப்டர்ல நம்ம கண்டினியூ பண்ண போறதுக்கான விஷயங்கள் என்னென்ன 7th சாப்டர்ல இருக்குன்றதுதான் இந்த 2 ஸ்லோகத்துல நம்ம பார்த்தா தெரிஞ்சிட்டோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 7.29 and 7.30.
ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. மியூட் இப்ப ஆயிடுது. படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. 7:29 இல்லையா? ஆமா மாதாஜி. படிக்கட்டுமா சேர்த்து? ரெண்டு சேர்த்து படிச்சிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ஜரா மரண மோக்ஷாய மாமாசித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்வித்து கிருஷ்ணம் அத்யாத்மம் கர்ம சாகிலம் சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் ச யே விதுஹு பிரயாண காலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ரெண்டு ஸ்லோகத்திலயும் பாத்தீங்கன்னா பிரம்மம் அப்படின்றத பகவான் யூஸ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா, இந்த வார்த்தை. அதுக்கப்புறம் அத்தியாத்மம் அப்படின்னா என்ன அப்படின்றது அத்தியாத்மம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதி தெய்வம், அதி யஜ்ஞம், பிரயாண காலே, இந்த வார்த்தைகள் எல்லாம் பகவான் சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் அர்ஜுனருக்கு டவுட் வந்துருச்சு. இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையும் வந்துருச்சு. அதுதான் 8th சாப்டர்ல ஸ்டார்டிங்ல அர்ஜுனர் வந்து கிருஷ்ணா கிட்ட கேக்குறாங்க கொஸ்டினா, இதெல்லாம் எனக்கு ஆன்சர் பண்ணுங்க, இதுக்கெல்லாம் என்ன விளக்கம்ன்றத சொல்லுங்க அப்படின்றத கேக்குறாங்க. அதுக்கான ஸ்லோகங்கள் தான் இது ரெண்டும். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 8.1 and 8.2. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத அஷ்டமோऽध्यायः. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் ப்ரோக்தம் அதி தெய்வம் கிமுச்யதே அதி யஜ்ஞः கதம் கோத்ரோ தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் ஏயோசி நியதாத்மிபிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் வினவினார், எம்பெருமானே உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன, அத்தியாத்மம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜட தோற்றம் என்ன, தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. என்னென்ன கேட்டிருக்காங்க? பிரம்மன் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க, லிவிங் என்டிட்டி. அதுக்கப்புறம் அத்தியாத்மா அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க, பார்க்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பலநோக்கு செயல்கள், அது நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு, கர்மயோகம் இல்லைங்களா, கர்மா. பலநோக்கு செயல்கள்னா நம்ம செய்யற செயல்கள், கர்மா. அப்புறம் இந்த ஜட தோற்றம், மெட்டீரியல் நேச்சர். அப்புறம் தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? நம்ம செய்யறோம் இல்லைங்களா, யாகங்கள், யஜ்ஞங்கள், தவம், என்ன ஒரு தெய்வீக விஷயங்கள் செஞ்சாலும் அது யாரை போய் சேரும், அது யாரை குறித்து நம்ம செய்யறோம் அப்படின்றத கேக்குறாங்க. யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய வேண்டும்? இந்த 8 கொஸ்டினும் 8th சாப்டர்ல அர்ஜுனர் பகவான் கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த டேப்லெட் காலம் தான் இது. இதுல பாத்தீங்கன்னா பிரம்மம் அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. அத்தியாத்மா, கர்மா, அதிபூதா, அதி தெய்வா, அதி யஜ்ஞா. அதி யஜ்ஞா எங்க இருக்காங்க? இருக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? இது எல்லாத்துக்குமான ஆன்சர் இதுதான். பிரம்மம் அப்படின்றது ஆத்மா. ஆத்மான்றது நம்ம தான், லிவிங் என்டிட்டிஸ். சரிங்களா? அத்தியாத்மா அதாவது ஜீவனின் இயல்பு. அப்படி அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து இந்த ஆங்கிள் ஒரு விஷயமா சொல்லலாம். இன்னொரு விஷயம் எப்படி சொல்லலாம்னா, நம்மளுக்கு வந்துட்டு எப்படி முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா, என்னென்ன குணங்கள்? சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து மிசரிஸ் 3 விஷயம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஒருத்தவங்களுக்கும் பிரச்சனைகள்ன்றது இந்த 3 விஷயம் தான். என்னன்னா அத்தியாத்மா, இன்னொன்னு அதிபூதா, இன்னொன்னு அதி தெய்வா. அத்தியாத்மான்றது நம்ம உடம்பு இருக்கு இல்லைங்களா, நம்ம உடம்பும் நம்ம மனதும், இதுவே நம்மளுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மனது நம்மளை போட்டு ஸ்பெகுலேட் பண்ணிட்டு பாருங்களேன், அது மாதிரி ஒரு கஷ்டம் வெளியில உள்ள லிவிங் என்டிட்டிஸ் கூட நம்ம கொடுக்க மாட்டாங்க. போட்டு ஸ்பெகுலேட் பண்ணி எது சரி எது தப்புன்னு தெரியாம எப்படியுமே ஒரு மாதிரி சஞ்சலமா எப்பயோ நடந்திருக்கும், அதை வந்து இப்ப வச்சுட்டு யோசிச்சு நம்ம டைமையும் நம்மளோட நிம்மதியும் கெடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. இந்த மாதிரி நம்ம மனதே நம்மளுக்கு என்ன கொடுக்குது? கஷ்டத்தை கொடுக்குது. அது ஒரு விதம். இன்னொன்னு நம்ம உடம்புல வந்துட்டு கை வலி, கால் வலி, இல்லைன்னா ஏதோ டிசீஸ், இல்லைன்னா ஏதோ ஒரு டிசார்டர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கஷ்டம். அப்ப அத்தியாத்மா அது ஒரு டைப் ஆஃப் மிசரிஸ். அதுக்கப்புறம் அதிபூதா அப்படின்னா அதர் லிவிங் என்டிட்டிஸ்னால நம்மளுக்கு வர சிரமங்கள், யாராவது நம்மள கஷ்டப்படுத்திருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது இந்த டிசீஸ் வந்துருது இல்லைங்களா, இப்ப கொரோனா எல்லாம் வருது இல்லைங்களா, அது மாதிரி டிசீஸ் மூலியமா நம்ம சிரமப்படுவோம். அப்போ அதிபூதான்றது அதர் லிவிங் என்டிட்டிஸ்னால வர சிரமங்கள். அதி தெய்வா அப்படின்னா தேவர்கள்னால வர சிரமங்கள். தேவர்கள் நம்மள சும்மா எல்லாம் கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க. நம்ம ஏதாவது இயற்கையை டிஸ்டர்ப் பண்ணா அதுக்கான பிரதிபலனை நம்மளுக்கு
ஒரு விஷயம் நடக்கும் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா மலையெல்லாம் குடையிறோம், ரோடெல்லாம் போடுறோம் அப்படின்னா, மலை அது பாட்டுக்கு இருந்திருக்கலாம். ரோடு நம்மளுக்கு தேவையே தேவையில்லைன்னே கிடையாது. ஆனா அத போட்டு டிஸ்டர்ப் பண்ணி அத செய்யும்போது மலைச்சரிவுகள் ஏற்படுது. இல்லைங்களா? அந்த மாரி. அதே மாரி வந்துட்டு கடல்ல வந்துட்டு ஏதாவது ஆராய்ச்சி பண்றேன் அப்படின்லாம் நம்ம செய்யும்போது என்ன ஆகுது? சுனாமி, எர்த்குவேக் அந்த மாரி விஷயங்கள்லாம் வருது இல்லைங்களா? இந்த மாரி இயற்கை சீற்றங்கள், தேவர்கள்னால நடக்கிற இயற்கை சீற்றங்கள். இந்த 3 விஷயம் தான். நம்மளுக்கு பிரச்சனைகள்னா இந்த 3 பிரச்சனைகள் தான். ஒண்ணு அத்தியாத்மா, நம்மளுக்கே உள்ள பிரச்சனைகள். நம்மளோட மனம். நம்மள போட்டு நித்தியபடி வந்து நம்மள என்ன பண்ணும்? டிவோஷனல் சர்வீஸ்ல இல்லன்னா நம்மள போட்டு வாட்டிக்கிட்டே இருக்கும். எப்பயோ நடக்க போறத பத்தி யோசிச்சு கஷ்டப்படுவோம். இல்லன்னா எப்பயோ நடந்தத பத்தி கஷ்டப்படுவோம். இல்ல இப்போ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அத பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இல்லைங்களா? இந்த மாரி நம்மள போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் நம்மளோட உடம்பு. நம்ம உடம்புல உள்ள எல்லா டிஸார்டர்ஸ்லாம் எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த மாரி ஒரு பிரச்சனை. ஒரு ஒரு டைப் ஆஃப் பிரச்சனை அத்தியாத்மாவால. இன்னொன்னு அதிபூதா. அதிபூதான்றது அடுத்த லிவிங் என்டிட்டிஸ்னால நம்மளுக்கு வர பிரச்சனைகள். ஒரு சிலவங்க நம்மள கஷ்டப்படுத்திருக்கலாம். இல்லன்னா ஒரு சில லிவிங் என்டிட்டிஸ்னால நம்மளுக்கு கஷ்டங்கள் வரலாம். டிசீஸ்லாம் வருதுங்களா? கிருமிகள்னால, இல்லன்னா வேற ஏதாவது அனிமல்ஸ்னால அந்த மாரி விஷயங்கள். அதுக்கப்புறம் அதிதெய்வன்றது தேவர்கள்னால கிடைக்கிற நம்மளுக்கான இயற்கை சீற்றங்கள். இந்த மாதிரி 3 விஷயங்கள்னால நம்மளுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள். இது வந்து இதுக்கான அர்த்தங்கள் இப்படியும் பார்க்கலாம். இதுல எப்படி சொல்லியிருக்காங்கன்றது நம்ம பார்த்துருவோம். பிரம்மன்றது ஜீவன், அத்தியாத்மானாலும் ஜீவன். அதுக்கப்புறம் வந்து கர்மான்றது நம்மளோட செயல்கள். சரிங்களா? இங்க இதுல கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க இல்லைங்களா? பலநோக்கு செயல்கள் யாவை அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் என்னது? கர்மா, நம்ம செய்யற அதாவது பலன் எதிர்பார்த்து செய்யற செயல்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் அதிபூதான்றது தேவர்கள், பொருள் இயற்கை. அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல் நேச்சர். அது தெய்வா அப்படின்றது இதில் அனைத்து தேவர்களும் அடங்கும். அதாவது யுனிவர்சல் ஃபார்ம், பகவானோட யுனிவர்சல் ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா எல்லா தேவர்களும் அதுல அடங்கி இருப்பாங்க இல்லைங்களா? அதுதான் அதிதெய்வா, அதாவது தேவர்களை குறிக்கும். அது அதுக்கப்புறம் அதியஜ்ஞான்றது யாரு? நம்ம செய்யற ஒரு விஷயமும் நம்மள பார்த்துட்டு அதுக்கு வந்து அந்த அந்த இது நம்ம செய்யற டிவோஷனல் சர்வீஸ்ல யாரு போய் அடையுது? பரமாத்மாவை அடையுது. பரமாத்மா நம்ம கூடவே தான் இருக்காங்க. அது யக்ஞா. எங்கே வசிக்கிறார் அப்படின்னு கேட்டா அனைவரின் இதயத்திலும். எங்க இருக்காங்க? நம்மளோட இதயத்துல. லிவிங் என்டிட்டிஸ் கூட ஒரு லிவிங் என்டிட்டி சோல்னு இருந்தா கூடவே சூப்பர் சோலும் இருக்கும். ஆனா அவங்கள நம்ம கவனிக்கிறதே இல்லை. சுத்தி உள்ளவங்க எல்லாம் நம்ம நல்லா கவனிச்சுட்டு இருப்போம். ஆனா அவங்க ஒரு சில சமயம் நம்ம கிட்ட நல்லா இருப்பாங்க, ஒரு சில சமயம் நம்மள்ட்ட பிடிச்ச மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம கூடவே இருக்கிற சூப்பர் சோலை நம்ம யோசிக்கிறதுக்கு நேரமும் இல்ல, நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு நிறைய நாட்கள் கடந்துருது இல்லைங்களா? அது எங்க இருக்கிறார்? அனைவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கிறார். அதுக்கப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்ளுதல்? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, நினைவு. அதாவது இறக்கும் தருவாயில் நம்ம என்ன நினைக்கிறோமோ நினைச்சுக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? ஒரு வாழ்நாள்ல ஏதோ ஒண்ணு நினைச்சுட்டே இருப்போம். ரொம்ப ஏதாவது ஒரு ஆசை இருந்திருக்கும் மனசுல, இப்படி நம்ம இருந்திருக்கணும், அப்படி நம்ம இருந்திருக்கணும். அது அப்படியே ஆழ் மனசுல போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆசை வந்து நிறைவேறும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்கு. நம்ம இறக்கும் தருவாயில் அந்த ஆசை தான் நம்மளுக்கு மனசுல டக்குன்னு வரும். தூங்கி ஏஞ்சா கூட நம்மளுக்கு என்ன ஆகும்னா, ஒரு நாள் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி தூங்கி காலையில எழுந்தும்போது அந்த முதல் நாள் ஏதாவது நம்ம மனசு பாதிச்ச விஷயம் நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி மரண நேரத்துல நம்மளுக்கு எது ஞாபகம்னா, நம்மள ஆழ் மனசுல ஆழமா பதிஞ்ச நினைவுகள் தான் நினைவுக்கு வரும். அப்ப அந்த நினைவு பகவானா நம்ம வச்சுக்கணும். பகவானையே நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா மரண தருவாயில கண்டிப்பா நம்மளுக்கு பகவான் நினைவுக்கு வருவாங்க. அப்ப இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்ளுதல்? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, நினைவு. அதாவது இது இப்படியும் சொல்லலாம். இப்ப வந்துட்டு 4 years ஒன்ஸ் வந்து கிரிக்கெட் இது நடக்குது. அதே வந்து ஒலிம்பிக்ல நடக்குது இல்லைங்களா? கேம்ஸ். இப்ப பாத்தீங்கன்னா ஆர்மி பீப்புள் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்பயோ அவங்களுக்கு வந்து வார் வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க? சரி நம்ம என்னைக்கு நம்மளுக்கு ஒலிம்பிக் இது கேம்க்கான டேட் கொடுக்குறாங்களோ அன்னைக்கு போய் நம்ம ஸ்ட்ரைட்டா விளையாண்டலாம்னு இருப்பாங்களா? கிடையாது. ஒரு நாளும் அந்த 4 வருஷமும் அவங்க பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் விடாம அவங்க அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் அவங்களால என்ன பண்ண முடியும்? அந்த கேம் என்னைக்கோ அன்னைக்கு அவங்களால சிறப்பா விளையாட முடியும். அதே மாதிரி ஆர்மி பீப்புள் பாத்தீங்கன்னா சண்டை இருக்கோ இல்லையோ தினமும் அவங்க என்ன பண்ணுவாங்க? உடம்ப நல்லா ஆரோக்கியமா வச்சுட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் போர் வரப்ப அவங்களால என்ன பண்ண முடியும்? அவங்களோட செயலை நல்லபடியா செய்ய முடியும். அதே மாதிரிதான் பகவானை நம்ம வாழ்நாள் முழுக்க நினைக்கதான் நம்மளுக்கு எப்ப மரண தருவாயில பகவானை நம்ம நினைவுல கொண்டு வர முடியும். அதனால வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, நினைவு, பகவானை நம்ம நினைக்கிறதுக்கான விஷயம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் 8.3 ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 8.3 हरे कृष्णा। श्री भगवानुवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावोऽध्यात्ममुच्यते
பூத பாவோத்பவ கரோ விசர்க கர்ம சங்கிதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். பிரம்மன்றது யாருன்னு நம்ம பார்த்தோம், நம்ம லிவிங் என்டிட்டிஸ், சரிங்களா? அதன் சுவாவமானது நித்திய இயற்கையான ஜீவாத்மா, அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். ஜீவாத்மா, அத்தியாத்மா, இதுதான் பிரம்மன். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்போ யாரு பிரம்மன்? ஜீவாத்மா, அத்தியாத்மா. அப்போ ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள், நம்ம இந்த உலகத்துல இருந்தோம்னாலே ஏதோ ஒரு செயலை பண்ணிதான் ஆகணும். நம்ம சாப்பிடறதுக்காக நம்ம வேலை செஞ்சுதான் ஆகணும், இல்லைங்களா? நம்மளுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக நம்ம வேலை செய்யதான் ஆகணும். அப்ப கர்மான்றது இருக்கு. பலநோக்கு செயல்கள், அததான் நம்ம ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு நம்ம செய்யற செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்றத பகவான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.5. ஹரே கிருஷ்ணா. அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் நினைத்துக் கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகமில்லை. பகவான் என்ன சொல்லிட்டாங்க? இதுல சந்தேகமே இல்லைன்றத சொல்லிட்டாங்க. யார் ஒருத்தவங்க இறக்கும் தருவாயில், அதுக்குதான் பீஷ்மரோட பிக்சர் இங்க போட்டிருக்காங்க. பீஷ்மர் என்ன பண்ணாங்க? போர்ல அம்பு படுக்கையில படுத்துட்டு என்ன பண்ணாங்க? அவங்களோட அந்த பிளட் எல்லாம் போகுது. எதனால போகுது? அதெல்லாம் துரியோதனன் அவங்களோட எல்லாம் இருந்து அவங்க வளர்த்த உடம்பு இல்லைங்களா? அப்போ அவங்களோட இருந்து வளர்த்த உடம்பு, அதுல உள்ள அந்த கர்ம வினைகள்லாம் அந்த ரத்தமா போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வெறும் அந்த சோலோட பகவான நேருக்கு நேரா பார்த்து அவங்க என்ன பண்றாங்க? அவங்க உயிரை விடுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு புண்ணியமான விஷயம்லாம் என்னது? இந்த மாதிரி நல்ல ஒரு மகாத்மாக்களுக்கு தான் கிடைக்கும். அப்போ பகவான் நேருக்கு நேரா பாக்குறாங்க. அப்ப மேலும் தனது இததான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. அப்போ யார் ஒருத்தங்க பகவானை நினைக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா பகவான் கிட்டதான் போவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதம் 7.2. படிக்கட்டா? அஹானி அஹானி பூதானி கச்சந்தி கயமாலாயம் சேஷாஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆஸ்ரயம் அதஸ்தரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது யுதிஷ்டர் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க யக்ஷர் கிட்ட. இது ஒரு பாஸ்ட் டைம் வரும், மகாபாரதத்துல வரும். இவங்கெல்லாம் தண்ணி எடுக்கிறதுக்காக குளத்தங்கரைக்கு வருவாங்க அந்த வனவாசத்தப்போ. அப்போ எல்லாரும் மயக்கம் அடைஞ்சு விழுந்துருவாங்க. அப்போ யுதிஷ்டர் வருவாங்க, அந்த யக்ஷராஜனோட பேசிட்டு இருப்பாங்க. அப்ப நடந்த சம்பாஷணை தான் இதெல்லாம். அதுல ஒரு விஷயம் நம்ம இதுல பாக்குறோம் என்னன்னா, ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகின் மிக அற்புதமான விஷயம் அப்படின்றத யுதிஷ்டர் சொல்றாங்க. அதாவது வாழ்நாள நம்ம பாக்குறோம், யாராவது ஒருத்தவங்க ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிறாங்களான்னா கிடையாது இல்லைங்களா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் மரணம்ன்றது ஏற்படுது. ஆனால் அதை எப்படி நம்ம உணர்றதே இல்லை. நம்ம என்ன பண்றோம்னா, இங்கேயே நம்ம நித்தியமா இருக்க போறோம், இந்த உறவுகள்லாம் நம்ம கூடவே தான் இருக்க போகுதுன்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நிறைய, அதாவது எவ்வளவு பேசிக்கா தேவையோ அதையும் தாண்டி இன்னும் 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 அப்படின்ட்டு டிவோஷனல் சர்வீஸ் கூட டைம் இல்லாம நியாயமா சம்பாதிக்கிறது ஒரு பக்கம், இன்னும் என்னது அநியாயமாவும் நம்ம என்ன பண்ணுவோம், சில விஷயங்களை செஞ்சு நம்ம பொருள்லாம் ஈட்டிட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகுது? நித்தியமா இங்கே இருக்க போறோம், நம்ம இதே உறவுகள் தான் நித்தியமா இருக்க போகுது அப்படின்ற எண்ணத்துல அதை சேர்த்து வச்சாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. கண்டிப்பா எல்லாருமே பிறக்கிறோம், பிறக்கும்போது எப்படி வரோமோ அது மாதிரி இருக்கும்போது நம்ம எதையுமே எடுத்துட்டு போறது இல்லை. இந்த தாத்பரியம் எல்லாருமே பாக்குறோம். பார்க்கும்போதும் அதை நம்மளால உணர முடியாம நம்ம மறுபடியும் என்ன பண்றோம், இதையே தான் பண்ணிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்டுக்கே போயிட்டு இதுலயே நம்ம என்ன பண்றோம், உழண்டுகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் பண்ணாம நம்ம ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகாம இததான் யுதிஷ்டர் பார்த்துட்டு ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இந்த மாதிரி எத்தனையோ பேர் இறக்குறாங்க, இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் கூட போகும்போது எதையுமே நம்ம எவ்வளோ வச்சிருந்தாலும் ஒண்ணு கூட நம்ம கூட எடுத்துட்டு போகவே முடியாது. நம்மளோட கர்மங்கள், நம்மளோட ஆசைகள், இது மட்டும்தான் நம்ம கூட வரும்.
நம்மளோட கர்ம வினைகளும் நம்மளோட ஆசைகளும் நம்மளோட குணங்களும் இதுதான் வரும். அப்ப நம்ம எடுத்துட்டு போறது, இப்ப நம்ம டூருக்கு போறோம்னா நம்மளுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம எடுத்து வைப்போம், பேக் பண்ணுவோம். ஆனா நம்ம வந்துட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம எடுத்து வைப்போமா? வைக்க மாட்டோம். எடுத்துட்டே போக முடியாதுன்னு தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம எடுத்து வைப்போமா? எடுத்து வைக்க மாட்டோம். அப்ப நம்மளுக்கு எது தேவையோ அத்தியாவசியமா அதை தான் நம்ம எடுத்து வைப்போம். அப்போ நம்ம கூட எது வருது? நம்மளோட கர்ம வினைகள் வருது. அப்புறம் நம்ம கூட வந்து நம்மளோட ஆசைகள், அப்புறம் நம்மளோட குணங்கள் வருது. அப்ப நம்மளோட குணங்களை நல்லதா வச்சுக்கிட்டு நம்மளோட கர்ம வினைகளையும் நம்ம கரெக்டா வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நம்மளோட ஆசையும் பகவான் மேல செலுத்திட்டோம் அப்படின்னா நம்ம போறது கண்டிப்பா பகவான் லோகமா தான் இருக்கும் இல்லைங்களா? இதே நம்ம வேற எதையாவது எடுத்து வச்சோம்னா அதுக்கேத்த உடல் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் யோசிக்காம எல்லாரும் என்ன பண்ணிட்டே இருக்காங்க? திரும்ப திரும்ப இங்கேதான் நித்தியமா வாழ போறேன், இதே உறவுகளோட தான் நான் வாழ போறேன் அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப இந்த சம்சாரத்திலேயே அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? உழண்டுட்டு இருக்காங்களே அப்படின்றத யுதிஷ்டர் வந்து ரொம்ப வியப்பா பார்த்து யக்ஷராஜர்கிட்ட கேக்குறாங்க கொஸ்டின். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 8.6. हरे कृष्णा यं यं वापि स्मरन् भावं त्यजन्त्यन्ते कलेवरं तं तमेवैति कौन्तेय सदा तद्भावभावितः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவன் தனது உடலை விடும் பொழுது எந்த நிலையை எண்ணுகிறானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். இதுவும் பகவானே சொல்லியாச்சு சரிங்களா? எந்த நிலைய என்ன நினைச்சு உயிர் விடுறோமோ அதுதான் அவனுக்கு அடுத்த பிறவியா வந்து அமையுது அப்படின்றத இங்க இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். அதுக்கான இதுதான் கதை. எப்பயுமே நம்ம கதை மூலியமான இன்னுமே நல்லா நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும் இல்லைங்களா? அப்படின்னு பார்க்கும்போது நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரத் மகாராஜர் பத்தி பார்க்க போறோம். பரத் மகாராஜர் வந்து ரொம்பவே சிறந்த கிங், நல்ல தர்ம வழியில ரூல் பண்றவங்க. அவங்க வந்து அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு மனிதனும் இந்த 4 இதை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது பிரம்மச்சாரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி, இந்த ஆர்டர் ஆஃப் லைஃப் தான் அவங்க வந்து லீட் பண்ணணும். அது கிங்கா இருந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் அவங்க வந்து இந்த இதை தான் வந்து ஃபாலோ பண்ணணும். அப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க? பிரம்மச்சாரியா இருந்தாங்க, அதுக்கப்புறம் கிரகஸ்தரா கிங்கா இருந்து ரூல் பண்ணாங்க. தன்னோட கடமைகள்லாம் முடிஞ்சிருச்சு. தன்னோட பிள்ளைக்கு என்ன பண்ணாங்க? நல்லபடியா சிறப்பா ஆட்சி எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட பையனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வானப்பிரஸ்த சன்னியாசி அந்த ஆர்டர் ஆஃப் லைஃப்க்கு இவங்க போகலான்ட்டு வந்தாச்சு. காட்டுக்கும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் டிவோஷனல் சர்வீஸ்ல தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கிட்டாங்க. கிங்கா இருந்தாலுமே என்ன பண்ணிட்டாங்க? அவ்வளவு ஆப்புலன்சஸையும் விட்டுட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க? வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்காக காட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் நல்லா கரெக்டா பண்ணிட்டே இருந்தாங்க பகவானுக்காக. என்னென்ன செய்யணுமோ இதுதான் ஆர்டர் ஆஃப் லைஃப். நம்ம இஷ்டத்துக்கு வாழறது வாழ்க்கை கிடையாது. சாஸ்திரத்துல என்ன போட்டிருக்கோ அதன் படிக்குதான் வாழணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுல பாத்தீங்க அப்படின்னா காட்டுக்கும் வந்து இவங்க எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ என்னாச்சு? ஒரு நாள் என்னாச்சுன்னா ஒரு பிரெக்னன்ட் டீர் வந்து அந்த பக்கமா வருது. அப்ப பின்னாடி ஒரு லயன் துரத்திட்டு வருது. அது கர்ஜிக்கிற நேரத்துல அந்த டீர் என்ன பண்ணிடுது? அது போய் அந்த ஆத்துல போய் விழுந்துருது. விழுற நேரத்துல அந்த குட்டி மான் வந்து பிறந்துடுது. ஆனா இந்த தாய்மான் வந்து ஆத்து தண்ணியில அடிச்சுட்டு போயிடுது. பரத் மகாராஜால அந்த குட்டி மானை தான் காப்பாற்ற முடிஞ்சது. அப்புறம் அந்த குட்டி மானை கொண்டு வந்து வீட்டுல அவங்க குடில் வச்சுக்கிட்டு ஆசிரமத்துல வச்சுக்கிட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. அப்ப டிவோஷனல் சர்வீஸும் பண்ணாங்க, அந்த மானையும் நல்லா பாத்துக்கிறாங்க. ஏன்னா அம்மா இல்ல இல்லையா, அதனால அதை நல்லா பத்திரமா பாத்துக்கிறாங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த மான் மேல இவங்களுக்கு அட்டாச்மெண்ட் வந்துருது. அப்போ டிவோஷனல் சர்வீஸ் பண்ண வேண்டியவங்க என்ன பண்ணிட்டாங்க? இந்த மான் மேல அது வெளியில எங்கேயாவது போயிடுச்சுன்னா அது எங்க போச்சோ தெரியலையே, ஏதாவது அனிமல்ஸ்னால அதுக்கு ப்ராப்ளம் வந்துருச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு அந்த மாதிரிலாம் அது மேல ரொம்ப அட்டாச்மெண்டோட இருந்தாங்க. இந்த மாதிரி அவங்க வாழ்க்கை போச்சு. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல அந்த மான் போனது வரவே இல்லை. இவங்க என்ன பண்ணாங்க? மானுக்கு ஏதோ ஆபத்து வந்துருச்சு போல இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க எதுக்காக வந்தாங்க? அவங்களோட குடும்பம், அவங்களோட கண்ட்ரி எல்லாத்தையும் விட்டுட்டு டிவோஷனல் சர்வீஸ்க்காக வந்தாங்க. வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க? இந்த குட்டி மான் மேல அன்பை வச்சுட்டாங்க. அப்ப இதையே நினைச்சுக்கிட்டே இருந்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க? உயிரை வந்து விட்டாங்க. அப்ப என்ன ஆச்சு? அவங்களுக்கு அடுத்த பிறவி மானா கிடைச்சது. மானையே நினைச்சு உயிர் விட்டதுனால. அப்ப அந்த மான் பிறவியில அவங்களுக்கு இந்த டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் பண்ணதுனால அவங்களுக்கு அந்த ஞாபகங்கள் இருந்தது. அது வந்து நம்ம போன ஜென்மத்துல என்ன பண்ணோம் அப்படின்றது ஞாபகம் இருந்தது. அதனால அந்த மான் பிறவி வாழ்க்கை அவங்க வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க செஞ்ச டிவோஷனல் சர்வீஸோட பலனா மறுபடியும் அவங்களுக்கு ஒரு பிறவி, மனித பிறவி கிடைச்சது. அது வந்து ஜடபரதர் அப்படின்னு அவங்களுக்கு வந்து பேர் வந்தது. அதுதான் இங்க பட்டிருக்காங்க. மானின் உடலை துறந்து மீண்டும் மறுபிறவி அங்கீரசா முனிவரின் பிராமண குலத்தில் பிறத்தல். அங்கிரசா அந்த முனிவரோட குலத்துல இவங்க பிறக்குறாங்க. அதுக்கப்புறம் பகவானின் கருணையால்
முற்பிறவி நினைவில் முற்பிறவி நினைவில் இருந்தன. முன்னாடி என்னென்ன பண்ணாங்க, அதாவது பரத மகாராஜா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மான் மேல அஃபெக்ஷன் இருந்தது, அட்டாச்மெண்ட். அதுக்கப்புறம் அதனால மான் பிறவி எடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருந்தது பகவானோட கருணையினால. அதனால இந்த பிறவியில் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தாங்க. எது மேலேயும் அட்டாச்மெண்ட் இல்லாம ரொம்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து இந்த எதுவுமே சம்பந்தம் இல்லாம பேசுறது அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இந்த இதுவா சொல்லுவாங்க இல்லைங்களா, மூளை வந்துட்டு சரியா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. ஏன்னா அப்பதான் அட்டாச்மெண்ட் இருக்காது அப்படின்றதுனால அந்த மாதிரி வந்து அவங்க வந்து எதோடையும் அட்டாச் இல்லாம எதுவுமே அவங்க வந்து இது பண்ணாம ரெஸ்பான்ஸ் பண்ணாம ரொம்ப வந்து தனிமையில இருந்தாங்க. ஏன்னா அவ்வளவு ஜாக்கிரதை, இந்த பிறவிலையாவது மோட்சம் கிடைக்கணும் அப்படின்றதுனால. அப்புறம் பாத்தீங்கன்னா மன்னர் ரகு கணரின் பல்லக்கை ஜடபரதர் சுமந்து செல்லுதல். அப்போ அந்த ஜடபரதரா இருந்தாங்க. அப்போ என்னாச்சுன்னா இந்த மன்னர் வந்துட்டு இருந்தாங்க பல்லக்குல. அப்போ ஒரு ஆள் குறைஞ்சது அவங்களுக்கு தூக்கறதுக்கு பல்லக்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ஜடபரதர் அங்க இருப்பாங்க, அவங்களை கூப்பிட்டு பல்லக்க தூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் போய் பல்லக்க தூக்குவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா வழியில எறும்பு எல்லாம் இருக்கும். அது மேல கால் வச்சிடாம பார்த்து நடந்து போவாங்க. அதனால பல்லக்கு ஸ்மூத்தா போகாம, ராஜாவோட பல்லக்குன்னா எப்படி அழுங்காம குலுங்காம எடுத்துட்டு போகணும் இல்லைங்களா, ஆனா கோணலா அப்படி எப்படி எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இது பார்த்தோன்னே அந்த மன்னருக்கு கோபம் வந்துடுது ஜடபரதர் மேல. உனக்கு பல்லக்கு தூக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி அவங்களை திட்டும்போது மன்னர் சொல்றாங்களாம், ஜடபரதர் 2 பேருக்கும் வாக்குவாதம் வருது. அப்ப ஜடபரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அதை கேட்டதுக்கு அப்புறம் அந்த மன்னரும் என்ன பண்ணிட்டாங்க, ஆத்ம ஞானம் கிடைச்ச உடனே அவங்களும் டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இந்த பிரிவுல ஜடபரதர் நல்லபடியா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி பகவானை அடைஞ்சாங்க. இது ஜடபரதர் ஸ்டோரி. இதுவும் பாகவதத்துல இருக்கு. இந்த ஸ்டோரி பார்க்கும்போது இது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதாவது என்னன்னா, மரண காலத்துல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாதான் நம்மளுக்கு அடுத்த பிறவின்றது. இவங்க மான பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, மானா பிறந்தாங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம பகவானை பத்தியே நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம பகவானையே அடையலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.7. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்ய ச மய்யர்பித மனோபோதிர் மாமே வைஷ்யஸ்ய சம்சயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, மனசுல என்னைய நினைச்சுக்கிட்டு உன்னுடைய பிரிஸ்கிரைப் டியூட்டியை நீ செய்யி அப்படின்றத அர்ஜுனருக்கு சொல்றாங்க. ஏன்னா அவங்க சத்திரியன். இப்ப அவங்க என்ன செய்யணும், போர் பண்ணணும். ஏன்னா போர்க்களத்துலதான் இந்த சம்பாஷணை நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதனால போர் பண்ணு அப்படின்றத சொல்றாங்க. இதேதான் நமக்கும். நம்மளும் என்ன பண்ணணும், பகவான மனதுல நினைச்சுக்கிட்டு நம்மளுக்கான விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, எப்படி நம்ம என்ன செயல் செஞ்சாலும் அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். உன்னுடைய மனத்தையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. அதுக்கான விஷயங்கள் தான், ப்ராசஸ் தான் இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. எப்படி நம்ம அவங்களை நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, பகவான மனசுல நித்தியமா வச்சுக்கணும். ஏன்னா மனசு எதையோ ஒண்ணு நினைக்கும், அத பகவானை நினைக்கிறதுக்கு நம்ம பயிற்சி கொடுத்துடணும். புத்தியும் பகவானை பத்தின விஷயங்களை கேட்கறது அதுல எல்லாம் நிலைநிறுத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளோட கடமைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்ய செய்ய கண்டிப்பா நம்ம என்ன ஆயிடுவோம், டிவோஷனல் சர்வீஸ் நல்ல ப்ராக்ரஸ் ஆயிடுவோம். நீ என்னையே அடைவா என்பதில் ஐயமில்லை அப்படின்றத பகவான் இங்க நமக்கு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா பாகவதத்துல இன்னொரு ஸ்டோரி. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு பிராமணர் குலத்துல பிறந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல பிராமணிக்கல் இதெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் எல்லாத்தையுமே அவங்க கரெக்டா பண்ணிட்டே வருவாங்க. அப்போ இவங்க அப்பா இது பூஜைகள்லாம் செய்யறதுக்காக இந்த காட்டுல இந்த சருகு இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த யாகத்துல போறதுக்கான குச்சிகள் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றதுக்காக இவங்க வருவாங்க. வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு தகாத ஒரு விஷயத்த பாத்துருவாங்க. அதை பார்த்ததுல இருந்து அவங்க மனசுல அதுவே ஆழமா பதிஞ்சிடும். பதிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் அதையே நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க சிந்தனையில. அப்போ அந்த பொண்ணு மேல அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு வந்துடும். ஈடுபாடு வந்ததுக்கு அப்புறம் அதனால என்ன ஆயிடும்னா, இவங்களுக்கு ஆக்சுவலா கல்யாணம் எல்லாம் ஆயிருக்கும். அஜாமிலான்றது இவங்களோட பேரு. இவங்களுக்கு கல்யாணம் எல்லாம் ஆயிருக்கும், குழந்தைங்க எல்லாம் இருக்கும். ஆனாலும் அவங்களெல்லாம் விட்டுட்டு அந்த பெண்ணை இவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு நல்ல ஃபேமிலியில இல்லாதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய காசு வேணும்
பணம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இவங்களை தப்பான விஷயங்கள்லாம், ஏன்னா அளவுக்கு அதிகமா சம்பாதிக்கணும் அப்படின்னா என்ன செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க இவங்க, பொய் சொல்றது, கொள்ளையடிக்கிறது, கொலை செய்யறது, சூதாடுறது, ஏமாத்துறது, இந்த மாதிரியான பாவ செயல்கள் எல்லாம் இவங்க செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் அவங்களோட வாழ்க்கையில 88 ஆண்டுகள் அந்த மாதிரி 88 இயர்ஸ் வரைக்கும் வாழ்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச காலத்துல அவங்களுக்கு வயதானதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு பையனும் இருந்தாங்க. அவங்களுக்கு எத்தனை பேருன்னா 10 மகன்கள் இருந்தாங்க. அந்த கடைசி மகனோட பேர் வந்து நாராயணன் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அந்த குழந்தையோட மழலை பேச்சாலும் நடையாலும் அவன் மீது அஜாமிலன் அதிக பற்று கொண்டிருந்தார். அவர் வந்து என்னது, அந்த குழந்தை மேல நாராயணன், அதாவது கடைசி குழந்தை 10வது மகன், அவங்க மேல இவங்களுக்கு ரொம்ப பாசம் அதிகமா இருந்தது. அதனால அந்த குழந்தையோட பேச்சு, அதோட விஷயங்கள்லாம் பாக்குறதுல இவங்களுக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. அதனால எப்ப பார்த்தாலும் அந்த குழந்தையே சொல்லிட்டே இருப்பாங்க, நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அன்பின் மிகுதியால் அக்குழந்தையை எப்பொழுதும் கொஞ்சம் குழாவி நாராயணா இங்கே வா, நாராயணா இதை சாப்பிடு என்று பலமுறை அவன் பெயரை சொல்லி அழைத்து அவனது நினைவாகவே வாழ்ந்தார். தனக்கு மரணம் நெருங்குவதை கூட அவர் உணரவில்லை. இப்படி இருந்த காலத்துல கொஞ்ச நாள் அவங்களுக்கு என்னாச்சு, மரணம் வந்து அவங்க கிட்ட அவங்களுக்கு நெருங்குது. அப்ப யமதூதர்கள் வராங்க. அந்த பயத்துல அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாராயணான்னு அவங்களோட குழந்தைய கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது பகவானோட நாமத்தை உச்சரிச்ச அந்த ஒரு காரணத்தினால யார் வந்துட்டாங்க, விஷ்ணு தூதர்கள் வந்துட்டாங்க. விஷ்ணு தூதர்களுக்கும் யம தூதர்களுக்கும் இடையிலே வாக்குவாதம் வந்துருது. இந்த மாதிரி இவர் வந்து பகவானோட நாமத்தை இறக்கும் தருவாயில சொல்லியிருக்காங்க, அதனால இவங்களை நாங்க தான் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி. ஆனா யம தூதர்கள் சொல்றாங்க, இல்ல இவங்க நிறைய பாவம் பண்ணிருக்காங்க வாழ்க்கையில, அதனால இவங்களை வந்து நாங்க வந்து யமலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி 2 பேருக்கும் வாக்குவாதம். அப்போ வந்து அஜாமில இதெல்லாம் பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பகவானோட நாமத்தோட அருமை தெரிஞ்சுது. சரிங்களா? அப்பதான் அவங்களுக்கு உணர்றாங்க, ஓ பகவானோட நாமத்தை சொல்லி டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான் இருக்கலே சிறந்தது அப்படின்றது தெரிய வருது. அப்போ உடனே வந்து சரி பகவானோட நாமத்தை சொன்னதுனால நீங்களே விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க போயிடுறாங்க யமதூதர்கள். அப்புறம் மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க, வாழ்க்கைய வாழ்ந்து, அப்போ அந்த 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 கான்வர்சேஷன் எல்லாம் பார்த்தாங்கல்ல யமதூதர்கள் விஷ்ணு தூதர்கள், அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னது, பகவான் நாமத்தை உச்சரிக்காம இருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. உணர்தல் ஏற்பட்டுடுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, அவங்க ஹரித்வார்ல நிறைய நாட்கள் பகவானோட நாமத்தை உச்சரிச்சு அந்த பிறவிலேயே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க முக்தி அடைஞ்சாங்க. யமதூதர்களும் விஷ்ணு தூதர்களும் இடையிலான வாத பிரதிவாதங்கள், யமதூதர்களுக்கும் யமராஜர் வழங்கிய அறிவுரை. அதாவது என்ன அறிவுரை வழங்கினாங்கன்னா, பகவானோட நாமத்தை சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து நம்ம கிட்ட வர முடியாது அப்படின்றத சொல்றாங்க. இருக்கும் தருவாயில் பக்தர்களுக்கு பாதுகாப்பு, அந்த அளவு நாமத்தோட பலம். நம்ம நினைப்போம் பகவானோட நாமத்தை சொல்றதுனால என்ன கிடைக்க போகுதுன்னு, ஏதோ பேசுறதுக்கு பதில் பகவானோட நாமத்தை சொல்லும் போது இவ்வளவு பாதுகாப்பு பார்த்துக்கோங்க. அதுவும் குழந்தையோட பேரை தான் இவங்க சொன்னாங்க, பகவானை நினைச்சிட்டு கூட கூப்பிடல. அதுக்கே இவ்வளவு பாதுகாப்புன்னா பகவானோட நாமத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்கும், அதை புரியறதுக்காக தான் இந்த கதை. இதெல்லாம் நம்ம அதனாலதான் இந்த மாதிரி டிவோட்டிஸோட கதையெல்லாம் நம்ம படிக்க படிக்க நமக்கும் நிறைய புரிதல்கள் ஏற்படும். பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம், யமராஜரிடமிருந்து பாதுகாப்பு, இதெல்லாம் கிடைச்சு அதுக்கப்புறம் அவங்க யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையில் நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிலன் உயிர்களுக்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இடையிலான உறவை பற்றிய தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த நேரத்துல அவங்களுக்கு எல்லாமே டிரான்சென்டென்டல் நாலேஜ் கிடைக்குது. அவர் இப்பொழுது ஒரு முழுமையான தூய பக்தர், எனவே அவர் செய்த பாப செயல்கள் அனைத்தையும் நினைவுபடுத்த முடிந்தது. இது செய்ததற்காக மிகவும் வருத்தப்பட்டார். அந்த பாப செயல்கள் அவங்க பண்ணாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இவ்வளவு வந்து ஏன்னா அவங்க ஆல்ரெடி பிராமணிக்கல் கம்யூனிட்டியில தான் பிறந்திருந்தாங்க. அந்த பிராமண குலத்துல நல்லபடியா அவங்க டிவோஷனல் சர்வீஸ்லாம் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஏதோ அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையினால அந்த சென்சஸ், அதுக்குதான் சென்சஸ் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம வந்து பயன்படுத்தணும். அப்ப அதனால ஏற்பட்ட தவறுதல்னால இந்த விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடந்தது. அவர் ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்து பின் வைகுண்ட விமானம் ஏறி வைகுண்டம் அடைந்தார். அதுக்கப்புறம் பகவானோட நாமத்தோட மேன்மை தெரிஞ்சு நிறைய நாமத்தை உச்சாரணம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, வைகுண்டத்துக்கு போறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8.9. ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோரணீயாம் சமுன் அனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாதாரம் அசிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமச பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர்,
ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவர் தியானம் செய்ய வேண்டும். அப்ப பகவானோட நாமம் நம்ம தியானம் பண்ணணும் இல்லைங்களா? ஏன்னா பகவானோட நாமத்துக்கும் பகவானோட நினைக்கிறதுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம்ன்றது நம்ம இந்த ஸ்டோரிஸ் மூலியமா நம்ம பார்த்துட்டோம். அப்ப பகவானை நம்ம இறக்கும் தருவாயில் நினைக்கிறதுன்றது ரொம்பவே முக்கியம். அது டக்குன்னு இறக்கும்போது பாத்துக்கலாம், இல்லைன்னா வயசானதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். அப்படி இல்லாம நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே நம்ம பகவானோட சிந்தனத்திலே இருக்கணும். அப்ப எப்படி தியானம் பண்றதுன்றதுதான் இங்க போட்டிருக்காங்க. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர், அதாவது ரினவுன்ஸ்டு பர்சன், அதுக்கப்புறம் செல்ஃப், அதாவது சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் பகவானை பத்தி. அதுக்கப்புறம் ரூபமுடைய நபர், பகவானுக்கு உருவம் இருக்கு, ஷியாமசுந்தர் ஃபார்ம் இங்க இருக்காங்க இல்லைங்களா, திரிபங்கா ஃபார்ம், அதாவது 3 பெண்ட் இருக்கும், கால் பக்கம், இடுப்பு பக்கம், கழுத்து பக்கம், இந்த மாதிரி இருக்கு, ஷியாமசுந்தர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம் கிருஷ்ணாவோட ஃபார்ம். அப்போ சூரியனை போன்று பிரகாசமானவர், பகவானோட பிரகாசம் வந்து இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம வந்து கணக்கே சொல்ல முடியாது. அது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும் அந்த பிரகாசம், அந்த அளவுக்கு தேஜஸ். அதுக்கப்புறம் சூரியன்றது நம்ம ஒரு பிரகாசத்தை, ஏன்னா இங்க நம்ம பாக்குற இந்த ஜட உலகத்துல சூரியன் தான் இருக்கலே பிரகாசமானவங்க, அதனால நம்ம சூரியனை கம்பேர் பண்ணி நம்ம சொல்றோம். ஆனா சூரியனை விட பல மடங்கு, அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு அளவே இல்லாம அந்த அளவுக்கு பிரகாசம் ஒரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே போகுமா, அந்த அளவு பிரகாசமானவங்க. அப்புறம் ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர், முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நினைச்சு இதெல்லாம் என்னது, பகவானோட குணங்கள், லீலைகள், அதெல்லாம் நம்ம நினைக்க நினைக்க நம்மளுக்கு பகவான் மேல ஈர்ப்பு ஏற்படும் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.15. ஹரே கிருஷ்ணா. மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்திம் பரமாம் கதாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு, பக்தியில யோகிகள் யாரு, பக்தி யோகி, பக்தி யோகம் பண்ணி மகாத்மாக்கள், பகவானே எல்லாம் அப்படின்னு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. முற்றிலும் துன்பம், இது என்னது, வேர்ல்ட் ஆஃப் மிசரி இல்லைங்களா. நம்மளுக்கு வந்து எதுவுமே நித்தியமானதுன்னு நீங்க சொல்லவே முடியாது, எல்லாமே ஒரு ஸ்டார்டிங் எண்ட் இருக்கு இல்லைங்களா. அப்போ முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். மகாத்மாக்கள் யாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வாழ்க்கை, அவங்களோட எண்ணம், அவங்களோட செயல்கள் எல்லாமே பகவானுக்காக டிவோட்டடா இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, பக்குவம் அடைஞ்சவங்க. அதனால அவங்களுக்கு இந்த தற்காலிகமான துன்பம் நிறைந்த இந்த ஜட உலகத்துக்கு அவங்க திரும்பி வருவதே இல்லை அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.16. ஹரே கிருஷ்ணா. ஆப்ரம்ம புவனா லோகா புனராவர்த்தினோர்ஜுன மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்மன வித்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்தில் இருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை அப்படின்றத பகவான் இங்க சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பகவானோட வார்த்தைகள், பகவான் வந்து சொன்ன வார்த்தைகள். அதனால இதுல வந்து என்னது, முழுக்க முழுக்க நம்மளுக்கு நம்பிக்கையும் நம்மளுக்கு என்னது எல்லாமே, அதாவது டிவோஷனல் சர்வீஸ் நம்ம எப்படி பண்றதுன்றதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அதுல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, மெட்டீரியல் வேர்ல்டு பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து மெட்டீரியல் வேர்ல்ட பத்தி இங்க சொல்றாங்க. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகம் என்னது, பிரம்மலோகம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் மிக தாழ்ந்த லோகம் நரகலோகம். இது எதுல இருந்தாலும் அவங்களுக்கு என்ன உண்டு, கண்டிப்பா பிறப்பு இறப்புன்றது மாறி மாறி நடந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்றது இங்க சொல்றாங்க. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. அப்ப சத்திய லோகத்துல இருந்து கீழே உள்ள நரகலோகம் வரைக்கும், பாதாள லோகம் வரைக்கும். ஆனால் குந்தின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. யாரு ஒருத்தவங்க கிருஷ்ணா அபோட் கோலோகம் வைகுண்டம் போயிட்டாங்களோ அவங்களுக்கு என்னது, மறுபிறவின்றது கிடையவே கிடையாது அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா கலவரம் நிறைந்த சொர்க்கம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் கலவரம் நிறைந்த பூமி, அதுக்கப்புறம் நரகமும் மிகவும் கொடுமையானது. இதெல்லாம் இதுல எங்க இருந்தாலும் மாறி மாறி நம்மளுக்கு பிறப்பிறப்புன்றது வந்துகிட்டே இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.17, 18, 19. ஹரே கிருஷ்ணா. சஹஸ்ர யுக பர்யந்தம்
अहर्यद् ब्रह्मणो विदुः रात्रिं युगसहस्रान्तां देहोरात्रिविदो जनाः अव्यक्ताद्व्यक्तय सर्वा प्रभवन्त्यहरागमे रात्र्यागमे प्रलीयन्ते तत्रैवाक्तः संख्यके भूतग्रामस एवायं भूत्वा भूत्वा प्रलीयते रात्र्यागमे वशः पार्थ प्रभवत्यहरागमे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா இந்த கால்குலேஷன் 4th சாப்டர்ல. என்னது நம்மளோட இது யுகங்கள் 4, சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த கலியுகம் அந்த கால்குலேஷன் வச்சு நம்ம இப்ப பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சதுர்யுகம் 1000 யுகங்கள் ஒரு சைக்கிள் வந்துச்சுன்னா அது பிரம்மாவோட ஒரு பகல். அதே மாதிரி 1000 யுகங்கள் பிரம்மாவோட ஒரு இரவு அப்படின்றது கணக்கு. அப்ப 2000 சதுர்யுகம் சைக்கிள் வரணும், ஒரு நாள் முழு நாள் பிரம்மாவுக்கு முடியறதுக்கு. அப்ப மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. 1000 யுகங்கள் மறுபடியும் வரும். பிரம்மாவின் பகல் தோன்றும் பொழுது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. அதாவது பிரம்மாவுக்கு இரவு வரும்போது எல்லாம் என்ன ஆயிடும், அவ்யக்தம். அதாவது எல்லாம் ஒரு ஸ்டேபிள் ஸ்டேட்டுக்கு போயிடும். இப்ப நம்ம நைட்டு போய் தூங்கிடுறோம் இல்லைங்களா, அப்ப என்ன ஆகுது, எல்லாம் அமைதியா இருக்கும், எந்த செயலும் ரொம்ப கிடையாது. அதே நம்ம திருப்பி காலையில ஏஞ்ச உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், அந்த நாளுக்கான வேலைகள்லாம் நம்ம கடகடன்னு செய்ய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா. அதே மாதிரி பிரம்மாவின் பகல் தோன்றும் பொழுது எல்லா ஜீவராசிகளும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர், தூங்கிட்டு எழுந்திருக்கிற மாதிரி. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு நாளும். அப்புறம் பிரம்மாவோட நாட்கள்ல மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது அவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா. அதாவது அனிகிலேஷனே 3 டைப் இருக்கு. ஒண்ணு பிரம்மாவோட ஒரு நாள் முடியும் போது, அதுக்கப்புறம் பிரம்மாவோட ஒரு லைஃப் முடியும் போது, அப்புறம் நம்மளோட ஒரு இறப்பு, அதாவது நம்மளோட ஒரு பிறவி முடியும் போது. இந்த மாதிரி அனிகிலேஷன் 3 டைப் இருக்கு. அதுல இது ஒரு டைப் ஆஃப் அனிகிலேஷன். பிரம்மாவோட நாள் முடியும் போது நம்மளுக்கு நடக்கிற அனிகிலேஷன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.20. ஹரே கிருஷ்ணா. பரஸ்தஸ்மாத்து பாவோன்யோ வ்யக்தோ வ்யக்தாத் சனாதனஹ யஸ சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந விநஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போ இங்க என்ன பாக்குறோம் நம்ம அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க என்ன ஆகுது, அவ்யக்தம் வியக்தம் இது ரெண்டும் இருக்கு. அனிகிலேஷன் இருக்கு. அதாவது என்னது, நம்ம எல்லாரும் இன்கார்னேட், அதாவது அனிகிலேஷன், அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை மறந்துட்டேன். இந்த மாதிரி நம்மளுக்கு மாறி மாறி நடக்குது இல்லைங்களா. அதே மாதிரி ஒரு விஷயம் இதுல ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால், இந்த ஜட உலகத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. இந்த ஜட உலகம் மட்டும் இல்ல, இதுக்கு அப்பால் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்தியமான ஒரு உலகம் இருக்கு, திவ்யமான உலகம் இருக்கு. அது பிரதானமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழியும் போதும் அப்படின்றது இங்க பாக்குறோம் நம்ம. அதாவது அங்க என்னன்னா, இங்க ஜட உலகத்துல மட்டும்தான் இந்த அழிவு, அதுக்கப்புறம் உருவாக்குறது இதெல்லாம் உண்டு. ஆனா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. எல்லாமே நித்தியமானது, திவ்யமானது அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் உள்ள டிஃபரன்சஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இந்த ஜட உலகத்துல இருக்கிற விஷயங்கள், அதாவது கிருஷ்ணா ஆபோர்ல எப்படி இருக்கும், அது ரொம்ப பிரகாசமா இருக்கும். அங்க கஷ்டங்களே இருக்காது. அதாவது 4 கஷ்டங்கள் நம்மளுக்கு உண்டு இல்லைங்களா, பிறப்பு, இறப்பு, நோய், முதுமை. இந்த 4 விஷயங்களும் இந்த ஜட உலகத்துல நித்தியமா இருக்கும். ஒரு எல்லா லிவிங் என்டிட்டிக்குமே உண்டு, மனிதருக்கு மட்டும் கிடையாது. பிறப்பு, இறப்பு, நோய், முதுமை, இந்த 4ம் எல்லா உயிர் வாழிகளுக்கும் உண்டு. ஆனா இந்த 4 ப்ராப்ளமும் யாருக்கு இருக்காது, நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல நம்ம போயிட்டோம் அப்படின்னா அங்க இருக்காது. நித்திய சூரிகளா இருப்போம், அங்க இருக்காது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் என்னென்ன இங்க உள்ளதுக்கும் அங்க உள்ளதுக்கும். அப்ப ஏன் இதை நம்ம பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ அங்க என்னது, இங்க ஃபுல்லா துன்பம் நிறைந்த இடம், டெம்பரவரியான இடம், இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப நம்ம ஒரு நல்ல விஷயம், இப்ப நம்ம எங்க இருக்கணும்னு ஆசைப்படுவோம், எந்த கஷ்டமும் இல்லாத ஒரு சந்தோஷமான இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா. அப்ப பகவானோட லோகம் தான் அந்த மாதிரி நித்தியமான திவ்யமான சந்தோஷத்தை நம்மளுக்கு
கொடுக்கக்கூடியது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க பகவானும் சொல்லிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.24 and 8.25. हरे कृष्णा। अग्निर्ज्योतिरः शुक्ल षण्मासा उत्तरायणम् तत्र प्रयाता गच्छन्ति ब्रह्म ब्रह्मविदो जनाः। धूमो रात्रिस्तथा कृष्ण षण्मासा दक्षिणायणम् तत्र चान्द्रमसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நாள் நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களிலும் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். அதாவது உயிர் விடும்போது என்ன மாதிரி நேரத்துல விட்டா பகவான் லோகத்துக்கு போவாங்க, அது என்ன மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லப்போ அவங்க வந்து மறுபடியும் மீண்டும் மீண்டும் பிறப்பாங்க அப்படின்றது இங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பரம்பிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில், அதுக்கப்புறம் அதாவது பகல் நேரத்துல, பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறைன்னு இருக்கு இல்லைங்களா, மாதத்துல 15 நாள், அந்த 15 நாள்கள்ல, அதுக்கப்புறம் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்கள் உத்தராயணம், அதுக்கப்புறம் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். இந்த சமயத்துல உயிர் விடுறவங்க பரமனை அடைகின்றனர். அதே வந்து புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் இவங்க எல்லாம் ஒளி அதாவது டே டைம்ல, இவங்க வந்து இரவுல தேய்பிறையில, அதாவது அந்த இது சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த 15 days தேய்பிறை, அதுக்கப்புறம் வந்து சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் பொழுது, அப்புறம் அந்த 6 மாதங்கள்ல இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். இந்த காலகட்டத்துல யார் உயிரை விடுறாங்களோ அவங்க எல்லாம் எங்க போறாங்க, சந்திரலோகம் போயிட்டு அங்க அவங்களோட இதெல்லாம் கர்மங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன பண்றாங்க, திருப்பி இந்த பூமியிலே பிறக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.28. हरे कृष्णा। वेदेषु यज्ञेषु तपस्सु चैव दानेषु यत् पुण्यफलं प्रतिष्ठम् अत्येति तत्सर्वमिदं विदित्वा योगी परं स्थानमुपैति चाद्यम्। ओम तत्सत् इति श्रीमद् भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे अक्षर ब्रह्म योगो नाम 8मोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். இப்ப நம்ம 2 பார்த்தோம் இல்லைங்களா, 2 வே. ஒண்ணு வந்து வெளிச்சமான இதுன்னு சொல்லலாம் சரிங்களா, பகல் நேரத்துல, அதுக்கப்புறம் வந்து வளர்பிறையில, அதுக்கப்புறம் வந்து உத்தராயணத்துல, இந்த மாதிரிலாம் நாட்கள் அந்த மாதிரி நேரத்துலலாம் உயிர் விடுறவங்க பரமன் அடைவாங்க. அதே வந்து இரவு நேரத்துல, அதுக்கப்புறம் வந்துட்டு தேய்பிறையில, அதுக்கப்புறம் வந்து தட்சிணாயத்துல, இதுல எல்லாம் உயிரை விடுறவங்க மறுபடியும் சந்திரலோகத்துக்கு போயிட்டு மறுபடியும் பிறவி எடுப்பாங்க. ஆனா யார் ஒருத்தவங்க பக்தி பண்றாங்களோ, பக்தி யோகம் பண்றாங்களோ, இதெல்லாம் வந்து இந்த தவம் பண்றவங்க, அந்த இது அஷ்டாங்க யோகம் எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்கதான் இந்த கணக்கெல்லாம் பார்க்கணும். அதாவது யார் ஒருத்தவங்க பக்தி தொண்டு பகவானுக்கு சேவை பண்றாங்களோ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி தொண்டில் ஈடுபட்டவங்களுக்கு இந்த நாள் கணக்கு நேர கணக்கு எல்லாம் கிடையாது. பக்தியில ஈடுபட்டவங்க எப்பயுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான மனசுல நிலைநிறுத்தினவங்க கண்டிப்பா பகவான் லோகத்தை அடைவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னதமான இடத்தை அவன் அடைகின்றான். ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்ம என்னது, பலன் எதிர்பார்த்து பண்ண போறது இல்ல. பக்தின்றது என்னது, நம்மளுக்கு பலன் எதிர்பார்த்து பண்ற விஷயம் கிடையாது இல்லைங்களா. நம்ம கர்ம பலன் எதிர்பார்த்து பண்ணாதான் இதெல்லாம் என்ன ஆயிடும், நம்மளுக்கு சொர்க்கத்தை கொடுக்கும். ஆனா பக்தியில நம்ம பண்ணும்போது பகவானுக்காக நம்ம செய்யறோம். இப்ப அர்ஜுனர் போர் பண்றாங்க, யாருக்காக பண்றாங்க, தன்னோட விருப்பத்துக்காக பண்றாங்களா, இல்ல பகவானுக்காக தர்மத்துக்காக பண்றாங்க. அந்த மாதிரி நம்மளோட செயல்களும் இந்த தானம் தவம் எல்லாமே பகவானுக்காக இருந்தது அப்படின்னா இந்த பலன்களை இழப்பதில்லை. இந்த பக்தி தொண்டு என்ன பண்ணும், நம்மள கண்டிப்பா பகவானோட உன்னதமான இடத்தை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோலோக சார்ட்.
இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் மெட்டீரியல் வேர்ல்ட் பத்திலாம் சொல்ற விஷயம். இது வந்து பாகவதத்தோட ஸ்லோகங்கள் அடிப்படையில நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? பாகவதத்துல வந்த ஸ்லோகங்கள் அதுல பாத்தீங்கன்னா 5th கேண்டோல இருக்கும் ஸ்லோகங்கள். அதன் அடிப்படையில செய்யப்பட்ட இதுதான் சார்ட் தான் இது. இதுல பாத்தீங்கன்னா இதுதான் கோலோகம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா மேல இருக்கு இல்லைங்களா, இது கோலோகம். இந்த பிங்க் கலர்ல லோட்டஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது கோலோகம். இது வைகுண்டம். அதுக்கப்புறம் இது நம்மளோட மெட்டீரியல் வேர்ல்டு. சரிங்களா? இந்த கோலோகம்ன்றது கிருஷ்ணலோகம் அப்படின்னு சொல்லுவோம். இங்க வந்து மாதுரிய பிரேமம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் அடையக்கூடிய இடம். இது வந்து வைகுண்டம். இது வந்து ஐஸ்வர்ய பிரேமா யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க அடையக்கூடிய இடம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரம்மஜோதி ஒளி வடிவுல யாரெல்லாம் பகவானை வழிபடுறாங்களோ அவங்களாம் இந்த லோகத்துக்கு போவாங்க. இதுதான் சதாசிவ லோகம். இது பாத்தீங்கன்னா சிவபெருமானோட அபோர்ட். சரிங்களா? இதுக்கு கீழே பிரஜா நதி இருக்கும், கார்னா ஓஷன் இருக்கும். சரிங்களா? இதோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. இது வந்து 3/4. இந்த மெட்டீரியல் வேர்ல்டு வெறும் 1/4 தான். இது ஃபுல்லா 3/4. இந்த இடத்துல பிரஜா நதியில கார்னா ஓஷன்ல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட எக்ஸ்பான்ஷன்ஸ்ல வந்துட்டு 3 விஷ்ணு நம்ம பார்க்கலாம். யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து கார்னோதய கஷாய விஷ்ணு, இவங்க கர்ப்போதய கஷாய விஷ்ணு, இவங்க ஷீரோதய கஷாய விஷ்ணு. சரிங்களா? ஒவ்வொருத்தங்களையும் பார்க்கலாம். கார்னோதய கஷாய விஷ்ணு இவங்க தான் வந்துட்டு என்னது இந்த கார்னா ஓஷன்ல இருப்பாங்க. ரொம்ப பெருசா இருப்பாங்க. நம்ம வந்துட்டு அடியை பார்த்தா முடி பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ஜெய்ஜாண்டிக்கா இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஒரு மூச்சு உள்ளார இழுத்து வெளியில விடும்போது பிரம்மாவோட ஒரு லைஃப் ஸ்பேன் நம்மளோட லைஃப்ல இருந்து பிரம்மாவோட லைஃப்ல நம்ம கால்குலேட் பண்ணுவோம் இல்லைங்களா, 311 ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படின்னு கால்குலேட் பண்ணாங்களா, அந்த அவ்வளோ இயர்ஸ் வந்து அவங்களோட மூச்சு உள்ளார இழுக்கிறதும் அதே மாதிரி வெளியில விடுறதும் வரும். அப்போ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஜெய்ஜாண்டிக் உருவத்துல இங்க இருப்பாங்க. யாரு? கார்னோதய கஷாய விஷ்ணு. அப்புறம் இன்னொரு விஷயமும், விஷ்ணு, மகாலட்சுமி, சிவன், பார்வதி இவங்க 4 பேரும் இந்த இடத்துக்கு வேற எந்த லிவிங் என்டிட்டியுமே போக முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா பிரம்மா, அதுக்கப்புறம் நிறைய பேர் இங்கெல்லாம் தேவர்கள், அப்புறம் இங்க நிறைய மனிதர்கள்லாம் நம்மளா இருக்கோம் இல்லைங்களா. இப்ப யார் வேணாலும் இந்திரன் ஆகலாம். அஸ்வமேத யாகம்னு ஒரு செஞ்சோம் அப்படின்னா இந்திர பதவி நம்மளுக்கு கிடைக்கும். இந்திரன்றது ஒரு பதவி. அது மாதிரி பிரம்மான்றதும் ஒரு பதவி. நிறைய பல்லாயிரக்கணக்கா பகவானுக்கு தவம் செஞ்சு அர்ச்சனைகள் செஞ்சா நமக்கும் என்னது பிரம்மா அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கும் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் என்னது ஒரு போஸ்ட் தான் இங்க. அந்த இடத்துக்கு யார் வேணாலும் போலாம். ஆனா விஷ்ணு, மகாலட்சுமி, சிவன், பார்வதி இவங்க 4 பேர் இடத்துல யாரும் போகவே முடியாது. அதே மாதிரி இவங்களோட ஒரு தடவை மூச்சு உள்ளார இழுக்கிறாங்க இல்லைங்களா, வெளியில விடுறாங்க இல்லைங்களா, அப்ப அவங்களோட ஸ்கின் ஸ்போர்ஸ் இருக்கு இல்லைங்களா, மகாவிஷ்ணுது, அதாவது கார்னோத கஷாய விஷ்ணு, இவங்களோட ஸ்கின் நம்மளுக்கு எல்லாம் வேர்வைகள் எல்லாம் வெளியில வருதுங்களா போர்ஸ் வழியா, அந்த மாதிரி ஒரு ஒரு போர்ஸ்ல இருந்தும் இவங்க மூச்சு வெளியில விடும்போது இந்த மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் பால்ஸ் வெளியில வரும். இதெல்லாம் ஒரு ஒரு யூனிவர்ஸ். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்மளோடது மட்டும்தான், அதையே நம்ம இன்னும் முழுசா புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனா இது மாதிரி ஒரு ஒரு தடவை அவங்க மூச்சு மில்லியன்ஸ் ஆஃப். அப்ப இந்த கார்னா ஓஷன்ல நம்ம கூட எவ்வளவு யூனிவர்ஸ் இருக்கு அப்படின்றத யோசிச்சு பார்த்தாலே நம்ம தனியா இல்ல. நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப விஸ்தாரமா யோசிக்க முடியும். இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சண்டை போட்டதையே நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் நாள் ஃபுல்லா. அதுல இதெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு விஷயமே கிடையாதுன்றது அப்பதான் நம்மளுக்கும் தோணும் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் மனசுல போட்டு பெருசா யோசிக்கிறோம் இல்லைங்களா. இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது இவ்வளவு விஷயம் இருக்கானும் போது நம்மளுக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்மளை விட்டு ஓடி போயிடும் இருக்க. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு இந்த கார்னோஷன்ல எவ்வளவு இந்த மாதிரி யூனிவர்ஸ் இருக்கு, அண்டங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மில்லியன்ஸ். ஏன்னா மகாவிஷ்ணுவே ரொம்ப ஜெய்ஜாண்டிக், அவங்களோட போர்ஸ்ல இருந்து வெளியில வருது. அப்போ ரொம்ப நிறைய யூனிவர்ஸ் நம்ம கூடவே இந்த கார்னோஷன்ல மிதந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நம்மளோட ஒரு யூனிவர்ஸ் தான் இது. இங்க மகாவிஷ்ணு அவங்களோட உடம்புல இருந்து இந்த மாதிரி நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் வெளியில வருது. அப்போ இந்த ஒரு அண்டத்தையும் இது வந்து ஒரு யூனிவர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா 7 லேயர்ஸ் இருக்கு. இந்த 7 லேயர்ஸ் தான் நம்ம கிராஸ் பண்ணணும். யார் ஒருத்தவங்க இந்த 7 லேயர்ஸ் கிராஸ் பண்ணிட்டாங்களோ அவங்க மோட்சம் அடையலாம். அதை கிராஸ் பண்றதுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் நாம சங்கீர்த்தனத்தை நம்ம பண்ணணும். அப்போ இங்க பாத்தீங்கன்னா என்னென்ன அந்த 7 லேயர்ஸ்ன்னு இதுல போட்டிருக்கு பாருங்க. அதாவது 5 பூதங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபால்ஸ் ஈகோ இருக்கும், அதுக்கப்புறம் மகா தத்துவா. இதெல்லாம் வந்து இன்டெப்த் பாகவத. இது நீங்க இப்ப ஃபர்ஸ்ட் லெவல், இதுக்கப்புறம் செகண்ட் லெவல், அந்த மாதிரி 3rd லெவல் 4th லெவல் போகும்போது மகா தத்துவான்றது 24 எலமெண்ட்ஸ் சேர்ந்தது. அது எல்லாத்தையும் நீங்க இன்டெப்த் நிறைய படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த 7 லேயர்ஸ் இருக்கு இதுல. இது வந்து இதுதான் ரொம்பவே கடினமான லேயர்ஸ். இதை நம்ம உடைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா என்ன பண்ண முடியும், மோட்சம் போக முடியும். அப்போ இங்க இந்த ஒரு
யூனிவர்ஸ் இருக்கு இருக்கு இல்லைங்களா? இதுல பாத்தீங்கன்னா கர்ப்போதகா ஓஷன் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா கர்ப்போதய கஷாய விஷ்ணு இருப்பாங்க. அவங்களோட நேவல்ல இருந்து தான் பிரம்மா தோன்றாங்க. அங்க இருந்து தான் வந்து அதுக்கப்புறம் இந்த 14 பிளானட்டரி சிஸ்டமும் உருவாகுது. ஃபர்ஸ்ட் பிரம்மா உருவாவாங்க. அவங்க கிட்ட பகவான் வேதத்தை சொல்லுவாங்க. வேதத்தின் அடிப்படையில அதுக்கப்புறம் பிரம்மா வந்து கிரியேஷன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனாலதான் பிரம்மா தான் கிரியேட்டரு அப்படின்றத உருவாக்கும் கடவுள் அப்படின்றத யாரு சொல்லுவோம் நம்ம? இந்த விஷயங்கள்லாம் தெரியாதவங்க பிரம்மா தான் காக்குறவங்க படைக்கிறவங்க அப்படின்றத சொல்லுவாங்க. பிரம்மா என்ன படைப்பாங்க? இந்த உலகத்துல உள்ளதை படைப்பாங்க. அதுவும் இந்த ஒரு பிரம்மா தான் இந்த உலகத்துல உள்ளதை படைக்கிறாங்க. இத மாதிரி எல்லா யூனிவர்ஸ்லயும் பிரம்மாக்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு யூனிவர்ஸ்லயும் பிரம்மாக்கள் அவங்கவுங்க படைப்பாங்க இல்லைங்களா? அப்போ யார் இதுக்கெல்லாம் ஆதி காரணம்னு பாத்தீங்கன்னா கர்ப்போதய கஷாய விஷ்ணு. அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா 14 பிளானட்டரி சிஸ்டம் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா நம்மளோடது பூலோகம் நடுவுல இருக்கும். பூலோகம்னா ஃபுல்லா இந்த எல்லா பாட்டும் பூலோகம் கிடையாது. அதுல பாத்தீங்கன்னா நம்மளோட பூமின்றது ஒரே ஒரு டாட் தான். அந்த டாட்ல நம்ம ஒரு கண்ட்ரில, நம்ம ஒரு வீட்டுல, நம்ம ஒரு ரூம்ல இருக்கோம். அந்த மனசானா அவ்வளவு விஷயத்தையும் யோசிச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் பகவானை பத்தி மட்டுமே யோசிக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போதுதான் நம்ம எவ்வளவு பெரிய விஷயத்துல இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நம்மளுக்கு யோசிக்கிறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு, டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு என்னென்ன ரீசன்றது இதுல இருந்து. அப்ப இப்படி எல்லாம் பகவான் வந்து படைச்சிருக்காங்க. அப்ப பகவான் எப்பேற்பட்டவங்கன்றது நம்மளுக்கு புரியும் இல்லைங்களா? இவ்வளவு அதுலயும் கருணையும் அதிகம் பகவானுக்கு. டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாலும் பண்ணலனாலும் நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சா அவங்களோட அந்த காருண்ய குணத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அவங்க மேல ஆட்டோமேட்டிக்கா பக்தி அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அப்போ இங்கதான் நம்மளோட பூலோகம் இருக்கு. அதுக்கு மேல 7 பிளானட்டரி சிஸ்டம், கீழே வந்து 7 பிளானட்டரி சிஸ்டம் இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு பிடிஎஃப்லயும் பிரபுஜி ஷேர் பண்ணிருக்காங்க, பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்க அப்படின்னா ஷீரோதய கஷாய விஷ்ணு, இவங்கதான் பரமாத்மா. எல்லாரோட மனதிலையும் இருப்பாங்க. சரிங்களா? ஷீரோதய கஷாய விஷ்ணு தான் பரமாத்மாவா எல்லாரோட லிவிங் என்டிட்டி ஒவ்வொருத்தவங்க கிட்டயும் இருக்கிறது. இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பிரம்மா அப்புறம் வந்து தேவர்கள்லாம் போயிட்டு பிரேயர்ஸ் பண்றாங்க இல்லைங்களா? பார்க்கடல்ல போய் பிரேயர்ஸ் பண்றாங்க. நம்ம கேள்விப்படுவோம். இப்ப கிருஷ்ண அவதாரத்தை அப்ப கூட பசுவா வந்து பூமி மாதா போய் பிரம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி பூமியில வந்து அதர்மம் தலை தூக்கி இருக்கு, நிறைய வந்து டீமன்ஸ் இருக்காங்க, என்னால பாரம் தாங்க முடியலன்னு. அப்ப தேவர்கள் பிரம்மா பூமி மாதா வந்து பசுமாடா வந்து போய் என்ன பண்ணாங்க? பிரேயர்ஸ் பண்ணாங்க. புருஷ சுத்தம் பாடுவாங்க. அப்போ பார்க்கடல் இந்த இடத்துல இருந்துதான் பகவான் வந்து அவங்களுக்கு அவதாரம் எடுக்கிறது, எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் கோலோக சாட்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு லைன் த்ரெட் போகுது இல்லைங்களா? ஒரு நூல் மாதிரி. இதுதான் நாம சங்கீர்த்தனம். யாரு ஒருத்தவங்க நாம சங்கீர்த்தனத்தை பண்றாங்களோ அவங்க எங்க போக முடியும்? இதுதான் ஜிபிஎஸ், நேரா நம்மளை கொண்டு போய் பகவான் லோகத்துக்கு கொண்டு போய் விடும். அதுவும் இது எங்க இருந்து மட்டும்தான் இருக்குன்னு பாருங்க, நம்மளோட பூலோகத்துல இருந்து தான் போகும். ஏன்னா இந்த இடத்துலயும் டிவோஷனல் சர்வீஸ் பண்ண மாட்டாங்கன்னா சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் தான் அங்கேயும் இருக்கும். அப்புறம் இந்த எல்லா இடத்துலயுமே பிறப்பு இறப்பு உண்டு. எந்த ஒரு இடத்துலயும் பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது, ஓல்டேஜ் கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா இந்த பூமியில மட்டும்தான் கர்மங்கள் செஞ்சு அதுக்கேத்த பலன்களை, இப்ப நம்ம நல்ல புண்ணியங்கள் பண்ணா சொர்க்கலோகம் போவோம், பாபங்கள் பண்ணா கீழே உள்ள நரகலோகம் போவோம். அப்போ ஒரு விஷயமும் இங்கதான் நடக்கும். இங்க நம்ம கர்மங்களை பகவானுக்காக செஞ்சு நம்ம நாம சங்கீர்த்தனத்தை பண்ணும்போது, நல்ல சத்துவ குணத்துல இருக்கும்போது, பக்தி பண்ணும்போது நம்ம எங்க போறோம்? நம்ம நேரா இந்த 7 லேயர்ஸையும் பிரேக் அவுட் பண்ணிட்டு நம்ம எங்க போறோம்? பகவான் லோகத்தை அடையிறோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுதான் தாத்பரியம். 3 விஷ்ணு, இவங்க வந்து காரணோதய கஷாய விஷ்ணு, இவங்க கர்ப்போதய கஷாய விஷ்ணு, இவங்க ஷீரோதய கஷாய விஷ்ணு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு யூனிவர்ஸும் இருக்கு. அதுல பூமின்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் ஒரு சின்ன டாட் தான். நிறைய நீங்க வந்து இந்த 5th கேண்டோல போய் வேதிக் காஸ்மாலஜி யூடியூப்ல போட்டு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நாலேஜ் கெயின் ஆகும். இல்லைன்னா இஷ்கான் டிசைர் ட்ரீ அப்படின்ற இதுல போயிட்டு இந்த விஷயங்கள்லாம் போட்டு பாத்தீங்கன்னா கோலோக சாட் அது ரிலேட்டடா நிறைய நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ லெவல் 1ன்றதுனால இந்த அளவு சொல்றேன். இதுக்கப்புறம் நீங்க லெவல் 2 லெவல் 3 எல்லாம் போனீங்கன்னா அதுலயும் உங்களுக்கு இன்டெப்த் நிறைய சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயோச்ச பதிதானம் பாவனேப வைஷ்ணவ நமோ நமः. அநேக வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.